Hi, hello friends, welcome to my channel. In this video, 11th standard, we will see the balance of 1.5 measurement of basic quantities. So, first subdivision is the measurement of length. We will see the first quantity. First quantity is length. So, length is meter. And length illama physics illandra mari inda sollalam adhaadu length illama the quantities illa and the quantities la length illama physics illa nu kuda sollalam okay va nama vandu daily life la nama length use pandrom because nama tunikadaikku poi use pandradhil irundhu ellathukume nama length ingiradhu oru okay appdi length appingum bodhu ipo neenga oru 5 meter agattum oru 5 enak oru 5 cm venum appadina na scale illama enal edukka mudiyadhu so avlo oru accuracy ah enak venum abingiradhu dhaan vandu length la dhaan and accuracy nama paaka mudiyum so idhu vandu length vandu concept of distance nu solranga okay va distance na theriyum illaya so idhu nama daily life la use pandrom So, length அப்படிங்கிறது நான் சொன்னேன்லயா அந்த சின்ன ஸ்கேல் மீட்டர் ஸ்கேல் அதெல்லாம் தாண்டி length அப்படிங்கிறது ஸ்பேஸையும் மெஷர் பண்ணலாம் ஆட்டம்ஸ் அண்ட் மாலிக்யூல்ஸையும் மெஷர் பண்ணலாம் ஓகேவா length அப்படிங்கிறதுக்கு வந்து எல்லாத்தையுமே மெஷர் பண்ணலாம் அப்படி சொல்லிருந்தாங்க ஏ black hole அப்படிங்கிறது புதுசா ஒரு கான்செப்ட் கூட இருந்தது இல்லையா அதையும் மெஷர் பண்ணலாம் அப்படி மெஷர் பண்ணனும் நமக்கு தேவை ஒரு 2 பாயிண்ட்ஸ் தான் தேவை இப்போ இங்க ஒரு பாயிண்ட் இருக்கு அப்படிங்கனா இங்க ஒரு பாயிண்ட் இருக்கு அப்படினா இங்க நான் மெஷர் பண்றதுக்கான இன்ஸ்ட்ருமென்ட் என்கிட்ட இருக்கு and இது மெஷர் பண்றதுக்கான அந்த யூனிட்ஸ் எல்லாம் என்கிட்ட இருக்கு அப்படிங்கும்போது எனக்கு இந்த ரெண்டு பாயிண்ட்ஸ் இல்ல அப்படினா அந்த மெஷர்மென்ட்டையும் சரி அந்த ஸ்கேல்ல வச்சு எனக்கு பிரயோஜனம் இல்ல எனக்கு இங்க ரெண்டு பாயிண்ட்ஸ் தேவை ஒருவேளை இந்த பாயிண்ட் மட்டும் இருந்து இந்த பாயிண்ட் மட்டும் இல்லனா எப்படி என்னால மெஷர் பண்ண முடியும் So, this is the question for the answer. So, now, if you measure this, you can measure this. Okay, va. So that's why you can large, that is பெரிய பெரிய bodies and measure பண்றது வந்து macro. Cosm, Abdin Solranga, Chinna Chinadarkumlia, like autumns molecules, Adalam and the inner Solranga Dina, microcosm Abdin Solranga. So if a macrocosm Abdin with the inner Abdin Pathinga, the Nala macrocosm Nala, Sun a measure panamudium, and my earth a measure panamudium. So நம்ம solar system family measure பண்ண முடியும் எங்க galaxy measure பண்ண முடியும் ஆனா அதுக்கு நமக்கு தேவையானது ரெண்டு பாயிண்ட்ஸ் தானோ இல்லையா அந்த क्वेश्चन இருந்தத நம்மளால ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும் so வந்து macrocosm அப்படிங்கிறது வந்து large ஒரு world ஏ measure பண்ண முடியும் so both the distance so bothங்கறத மறந்துடாதீங்க each னு கொடுக்கல bothன்னு கொடுத்துருக்கு bothன்னு கொடுத்துக்கும்போது ரெண்டு நமக்கு ரெண்டு distance நமக்கு தெரிஞ்சிருக்கும் அது எவ்வளவு லாங்கா இருந்தாலும் சரி நமக்கு ரெண்டு அந்த ரெண்டு பாயிண்ட் மட்டும் தெரிஞ்சா போதும் அப்படிங்கிறது தான் okay va and adukapra microcosm abingiradhu vandu molecules atoms protons neutrons electron bacteria micro namakku microscope theriyum illaya microscope abingiradhu is an instrument used for seeing microorganisms paakkaram illaya adhu microcosm abingiradhu adhe maari da micro ellathayume bacteria virus ella fungi ellathayume namakku vandu measure pandrathu adhu vandu nama paakkaradhu idhu adhu vandu visioning idhu vandu measuring okay va நம்ம வந்து அந்த லெந்த டிஸ்டன்ஸ் இது பண்றதுக்கு சோ மேக்ரோகாசம் அப்படிங்கிறது வந்து இந்த வேர்ல்ட்லயே வேர்ல்ட் தாண்டியே பெருசா இருந்தாலும் நமக்கு அந்த ரெண்டு பாயிண்ட் இருந்தா மெஷர் பண்ணிரலாம் அதே மாதிரி தான் மைக்ரோகாசம் அப்படிங்கிறது இந்த வேர்ல்ட்லயே ரொம்ப ஸ்மாலஸ்டா இருந்தாலும் ரெண்டு பாயிண்ட் இருந்தா நம்ம மெஷர் பண்ணிரலாம் அப்படிங்கறத தான் சோ ஓகே அதாவது லெந்த் அதாவது நம்ம வந்து மெஷர் பண்றதுக்கு ஒரு பெருசா அதாவது ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதால ரெண்டு தான் பிரிச்சிருக்காங்க So, we have macrocosm and microcosm. That is why we measure this. Now, we have a normal 5 cm measure the scale. That is why we have accurate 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 normal 5 cm. So, we have accurate accurate scale. So, scale is not the scale. We have normal scale. This is the scale. So adha paakaporam adutha scales idella idukudey scales da nama paakaporam distance ranging from 10 to the power minus 5 meter to 10 square abingiradhu 10 square abina namakku enna artham 100 nu artham so vandu ivlo ku da nama paakaporam okay va so first enna abin pathinga na meter scale eduthukonga
அது வந்து மீட்டர் ஸ்கேல்ல வந்து நம்மளால 10^-3 to 1 வரைக்கும் நம்மளால மெஷர் பண்ண முடியும். ஸோ இது நார்மலாக வந்து நிறைய ஷாப்ஸ்லேயே கிடைக்குது மீட்டர் ஸ்கேல் அப்படிங்கிறது. இது வந்து இவ்வளவுக்கும் இவ்வளோக்கும் நம்மளால மெஷர் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அதை விட சிறுசு, அதை விட ஸ்மால் அப்படிங்கும்போது 10^-3 இது -4 ஓகேவா அப்படிங்கும்போது நம்ம வெர்னியர் கேலிப்பர் யூஸ் பண்ணுவோம். அண்ட் அதுக்கப்புறம் இதை விட சிறுசும் அதுக்கப்புறம் இதை விட சிறுசு மேற்கொண்டு போய்கிட்டே இருக்கிறதுக்கு வந்து நம்ம ஸ்க்ரூ கேஜ் யூஸ் பண்ணுவோம் ஓகேவா. இதெல்லாம் வந்து நம்ம இந்த நியூமெரிக்கல் வேல்யூஸ் இருக்கு இல்லையா அது மாதிரி தான் ஓகேவா. இந்த இதுக்கு வந்து நம்ம பிளானட்ஸ்க்கு யூஸ் பண்ண மாட்டோம் ஓகேவா. இது வந்து இந்த ஸ்கேல்ஸ் வந்து நம்ம ஸ்கேல்ஸ் பிளானட்ஸ்க்கு யூஸ் பண்ண மாட்டோம். அதே மாதிரி நம்ம இந்த அட்டாமிக் லைக் ஆட்டம்ஸ் மாலிக்யூல்ஸ் ப்ரோட்டான்ஸ் இதுக்கு எல்லாத்துக்கும் கூட நம்ம இந்த ஸ்கேலை யூஸ் பண்ண மாட்டோம். அதுக்கெல்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க ஓகேவா. இங்கே மேலே ஒரு டேப்லர் கலம் கொடுத்துருக்காங்க இல்லையா, இது வந்து ப்ரிஃபிக்ஸஸ் ஃபார் பவர்ஸ் ஆஃப் 10. இதுவும் நம்ம போக போக பார்ப்போம், இது ஒரே இதாக பார்க்க வேண்டாம் நம்ம. ஸோ கீழே கொடுத்துருக்காங்க பாருங்களேன், நம்ம அப்படியே பார்த்தோம் இல்லையா வெர்னியர் கேலிப்பரும் ஸ்க்ரூ கேஜும் அதை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ ஸ்க்ரூ கேஜ் இதுதான் வந்து ஸ்க்ரூ கேஜ் ஓகேவா. இது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஃபிசிக்ஸ் லேபில் இருக்கும், அதை நீங்கள் பார்க்கலாம். இங்கே இந்த பக்கம் வந்து இங்கே ஒரு ஆப்ஜெக்ட், இங்கே ரெண்டு இது இருக்கு இல்லையா, இதுக்கு நடுவில் ஒரு ஆப்ஜெக்டை வச்சு அண்ட் இதை வந்து திருகி இதை வந்து நம்ம இது பண்ண ரொட்டேட் பண்ணோம்னா டைட் ஆகிற வரைக்கும். அண்ட் இந்த இடத்துல ஒரு ஸ்கேல் மாதிரி கொடுத்துருப்பாங்க, லைக் இந்த மாதிரி ஸ்கேல் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதில் மெஷர்மெண்ட் நம்ம எடுத்து வச்சுக்கணும் அப்படின்றது. ஸோ இது இந்த ஆப்ஜெக்ட் வைக்கிறோம் இல்லையா, அது உங்களுக்கு ஒரு டவுட் வரும் எவ்வளோ சிறுசு வரைக்கும் வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 50 mm வரைக்கும் நம்ம வைக்கலாம் மேக்ஸிமம் ஓகேவா. இது வைக்கலாம், நமக்கு அக்யூரேட்டான டைமென்ஷனாக இருக்கணும், அது ஒரு டைமென்ஷனல் பொருளாக இருக்கணும் ஓகேவா. அண்ட் இது என்ன அதுதான் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இஸ் த மேக்னிஃபிகேஷன் ஆஃப் லீனியர் மோஷன் யூசிங் த சர்க்குலர் மோஷன். ஸோ இங்கே வந்து இதில் வந்து சர்க்குலர் மோஷன் இதில் தான் நம்ம வந்து வைப்போம் ஓகேவா. ஓகே அண்ட் அதுக்கடுத்து அண்ட் இதுக்கு ஒரு லீஸ்ட் கவுண்ட் இருக்கும் இல்லையா, இது வந்து அவங்க மேக்ஸிமம் அந்த அளவுக்கு அதிகமாக வைக்கலாம் நாங்கள். இதில் ஒரு லீஸ்ட் கவுண்ட் இருக்கும் இல்லையா, 0.01, இதை மறந்துடவே கூடாது, 0.01 mm அப்படிங்கிறத வந்து தி லீஸ்ட் கவுண்ட் ஆஃப் ஸ்க்ரீவ் கே அப்படிங்கிறது. வெர்னியர் கேலிப்பர், வெர்னியர் கேலிப்பருங்கிறது அதே மாதிரி தான், சின்ன சின்ன இது தான் வந்து அதே மாதிரி டைமென்ஷனல் தான் வந்து மெஷர் பண்ணுறது. அதாவது ஹோல், ஓட்டை துளைகள் அப்படிங்கிறவங்க ஹோலு இல்லைனா அதோடைய டெப்த்து மெஷர் பண்ணுறது. ஸோ இதோட லீஸ்ட் கவுண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 0.01 cm. ஸோ இதுவும் இதுவும் ஒன்று தானே அப்படின்னு பார்க்காதீங்க, யூனிட் பாருங்கள், இது மில்லிமீட்டர் இது சென்டிமீட்டர். ஸோ மில்லிமீட்டர் சென்டிமீட்டர்னால அந்த இதே அதோட வேல்யூவே மாறும் ஓகேவா. ஸோ இதுதான் வெர்னியர் கேலிப்பர், இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஆப்ஜெக்டை ஃபிக்ஸ் பண்ணுவோம். இதுவும் ஃபிசிக்ஸ் லேபில் பார்ப்போம், இந்த இடத்துல தான் அந்த ஆப்ஜெக்டை ஃபிக்ஸ் பண்ணுவோம். அது பண்ணிவிட்டு இதை நகர்த்திட்டே போய் இந்த இடத்துல நமக்கு அந்த மெஷர்மெண்ட்டை காமிக்கும் ஓகேவா. ஸோ அந்த மெஷர்மெண்ட் எப்படிலாம் காமிக்கும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. நீங்கள் ஃபிசிக்ஸ் ஸ்கூலுக்கு போனக்கப்புறம் ஃபிசிக்ஸ் லேபில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக அதோட ப்ராக்டிக்கலாக நமக்கு வரா, புக்கில் பார்த்து ஒரு பிக்சரை பார்த்தோன்னே நமக்கு அந்த ப்ராக்டிக்கல் வராது, அதை நேரில் பார்த்தா தான் நமக்கு வரும் ஓகே. அப்புறம் இது என்ன இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, மெஷர்மெண்ட் ஆஃப் ஏ லார்ஜ் டிஸ்டன்ஸ், பெரிய பெரிய அபோவ் 10 square அப்படிங்கிறக்கு மேலே அதுக்கும் மேலே நம்ம மெஷர் பண்ணணும் அப்படின்னா 3 இது கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரையாங்குலேஷன் மெத்தடு, பேரலாக்ஸ் மெத்தடு, ரேடார் மெத்தடு. ஸோ இதுக்கடுத்தடுத்து தான் நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு வரப்போகிறோம். ஸோ இதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆயிடுச்சு, இதுக்கடுத்து ட்ரையாங்குலேஷன் மெத்தடு, பேரலாக்ஸ் மெத்தடு, ரேடார் மெத்தடு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் இதை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லேர்ன் ஈஸி வித் இந்திரா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.